என்னடா எப்போ பார்த்தாலும் ஹோட்டலில் காமிக்கிறானே, இன்றைக்கி என்னடா பஸ்ஸுக்குள்ளே காமிக்கிறானேன்னு பார்க்குறீங்களா? வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கே தெரியும் ஃப்ரெண்ட். என்னடா பஸ்ஸை காமிக்கிறேன் அதானே வச்சுக்கிட்டு இருந்திருப்பியா? அது ஒன்றும் இல்லைங்க, வீடியோ போட்டு கண்டென்ட் இல்லை, அதோட விருதுனா நம்மளுக்கு ஒரு வேலையாக இருக்கும். அதை அப்படியே அங்கே போயிட்டு அங்கே நம்ம சாப்பிட்றது அப்படியே வீடியோ எடுத்துடலாம்னு சொல்லிட்டு உடனே மதுரை பஸ் ஏறி நம்ம கிளம்ப ஆரம்பிச்சிச்சு. நம்ம போன டயத்துக்கு பார்த்தீங்கன்னா 5:27 கிளம்புனோம். அந்த டயத்தில் பஸ் எடுத்தா அதுக்கு நம்ம நேரம் யார் இருக்கான்னு பார்த்தா நம்ம அத்துல் கலாம் ஐயா. அவரை பார்த்துட்டு அதோட டிக்கெட்டு பார்த்தீங்கன்னா 1:30 ஆயிடுச்சு. சரின்னு அதோட கிளம்பியாச்சு. ரொம்ப நேரம் நம்ம பேசணும்னு நினைக்கிறேன். பிஜிஎம் போட்டுவிட்டு போயிட்டு ஏறினது கூட தெரியாமல் 2 மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னா மதுரை ரிங் ரோட்டில் வந்து இறங்கி ஆயிடுச்சு. அங்கேருந்து நம்ம அடுத்த திருமங்கலம் போகிற பஸ்ஸு வெயிட் பண்ணி அந்த ஒரு பஸ்ஸில் ஏறணும். டிக்கெட் பார்த்தீங்கன்னா வந்து 30 ரூபா வருது. 48னா பார்த்தீங்கன்னா செம்ம நைட் டிக்கெட்ஸ் லவ் சாங்காக போட்டு தாக்குனாப்புல. அதோடு பார்த்திங்கன்னா நம்ம வந்து திருமங்கலம் பஸ் ஸ்டாண்டில் வந்து இறங்கணும். சரி மார்னிங் டிஃபன் முடிச்சிடலாம்னு சொல்லிட்டு நம்ம போய்கிட்டு இருக்கையில் பார்த்தீங்கன்னா மார்னிங் சைவம் சாப்பிட்லாம்னு சொல்லிட்டு மீனாட்சி பவன் ஒரு ஹோட்டலில் போயிருந்தோம். அங்கே போயிட்டு காலையில் படிக்க என்ன இருக்குன்னு நம்ம கேட்டிருந்தோம். கேட்டோன்னே சரி நம்ம தோசை சாப்பிட்லான்னு தோசையை ஆர்டர் பண்ணியிருந்தோம். தோசை பார்த்திங்கன்னா நல்லா பெருசாகவே இருந்துச்சு. ஆனால் ரேட்டு மட்டும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் காசு கூடவே இருக்குது. ரேட் அதிகமாக சாப்பிட்றவோ சாப்பிட்லாம். டேஸ்ட்டுடைய பார்த்திங்கன்னா சூப்பராக தான் இருக்குது. அதோடு நம்ம இங்கேருந்து கிளம்பியாச்சு. அதோடு நம்ம மதியம் விருதுநகர் வந்தாச்சு. சாப்பிடும்போது வேறு எல்லாம் முடிச்சுட்டு நம்ம இங்கே விசாரிச்சல் வந்து இந்த பானு ஹோட்டல் வந்து அசைவத்துக்கு ஃபேமஸ், நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதோடு நம்ம வந்து ஹோட்டலுக்குள்ளே போயில பார்த்திங்கன்னா ஹோட்டல் வந்து ஆம்பியன்ஸ் பார்த்திங்கன்னா செம்ம நீட்டாகவே சோஃபா இதெல்லாம் போட்டு செம்ம இதாகவே இருந்துச்சு. நம்ம அங்கே என்ன ஆர்டர் பண்ணியிருந்தோம் பார்த்திங்கன்னா பிரியாணி தாங்க. பிரியாணியில் பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழி பிரியாணி ஆர்டர் பண்ணியிருந்தோம். நாட்டுக்கோழி பிரியாணி பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு ரைஸஸ்லாம் எடுத்து பார்த்தோம். ரைஸ்லாம் செம்ம சாஃப்டாக இருந்துச்சு. இதோடு நம்மளுக்கு தயிர் வச்சுருந்தாங்க. இதுக்கு என்ன அர்த்தம்னா நான் முட்டை வைக்கல, அது எனக்கு ஃபீல் ஆகிருந்துச்சு. மற்றபடி சிக்கன் பீஸு எல்லாம் வந்து சாஃப்டாகவே இருந்துச்சு. சாப்பிட்ற ரைஸோடு வச்சு சாப்பிடையில செம அல்டிமேட்டாக இருந்துச்சு. இதோட வந்து நம்ம வந்து சிக்கன் 65 ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தோம். சிக்கன் 65 பார்த்திங்கன்னா அப்படிக்கு இது கொஞ்சம் லேட்டாக தான் வந்துச்சு. அதை எடுத்து பார்த்திங்கன்னா செம சூடு, வாயிலேருந்து புகை வர ஆரம்பிச்சிச்சு அந்தளவுக்கு. வந்து லாஸ்ட்டாக நம்ம சிக்கன் நூடுல்ஸும் சாப்பிட்டுருந்தோம். நம்மளுக்கு முன்னாடி கஞ்சின்னு பார்த்துட்டு இவன் சிக்கன் நூடுல்ஸுக்கு சாஸ் ஊற்றி சாப்பிட்றானா இல்லை குழம்பு ஊற்றி சாப்பிட்றானா அப்படின்னு கேட்காத குறையாக பார்த்துக்கிட்டு இருந்துச்சு. அதோட சாப்பிட்டுட்டு நம்ம சாப்பிட்டதுக்கு வெளில கட்டிட்டு லாஸ்ட்டாக கிளம்பும்போது பார்த்திங்கன்னா ஐஸ்கிரீம் வாங்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு அப்படியே கிளம்ப ஆரம்பிச்சாச்சு. போய் வெயிட் பண்ணி நம்ம மதுரைக்கு போயிடலாம்னு சொல்லிட்டு மதுரை பஸ் ஸ்டாண்டில் போய் வெயிட் பண்ணோம். வெயிட் பண்ண பார்த்தா பஸ்ஸே வர்ற. அதோட லாஸ்ட்டாக ஒரு கவர்மெண்ட் பஸ் வந்துச்சு. அதில் ஏறி லாஸ்ட்டில் உட்காந்து போர்லேயே வச்சு இது ரொம்ப ஸ்லோவாகவே போச்சு, ரொம்ப லேட்டாக ஆகிடுச்சு போகிறதுக்கு. அதோட மாட்டுத்தாவணிக்கு நம்ம போயிட்டு அங்கே பார்த்திங்கன்னா நம்ம காலையில் வந்து அதே பஸ் இருந்துச்சு. இப்போ கரெக்டாக ஏசிக்கு நேரம் உட்காந்து ஏசி ஆன் பண்ணி பார்த்தா ஏர் கூலர் மாதிரி தான் இருந்துச்சு. அதை அடைச்சி அதை ஓப்பன் பண்ணி விளாண்டுக்கிட்டே இருந்தாச்சு. அடுத்து நம்ம எந்த ஹோட்டல் ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.